மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு உண்டான கால அட்டவணை இன்று பள்ளி கல்வித்துறை சார்பாக என்ன செஞ்சாங்க அப்படின்னா வெளியிட்டாங்க. அந்த அட்டவணையை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். எக்ஸாம் நமக்கு காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து 1:15 வரைக்கும் நமக்கு என்னது அப்படின்னா எக்ஸாம் நடைபெறுது. இதில் ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் நமக்கு கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ண டைமிங் கொடுப்பாங்க. அடுத்த 5 நிமிஷம் நம்ம ஆன்சர் ஷீட்டில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம பர்டிகுலர்ஸ் ஃபில் பண்ண போகிறோம். அதிலிருந்து 10:15 ஆரம்பித்து 1:05 வரைக்கும் நமக்கு என்னது அப்படின்னா எக்ஸாம் டைமிங் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு எக்ஸாம் என்னது அப்படின்னா தமிழ் எக்ஸாம் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தாங்க. 6/5/2022 தமிழ் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு அடுத்ததாக இங்கிலீஷ் எக்ஸாம் நமக்கு 18/5/2022 கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே நமக்கு என்னது அப்படின்னா லீவ் இருக்குது இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு. அடுத்ததாக நமக்கு மேக்ஸ் எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 24/5/2022 நமக்கு மேக்ஸ் எக்ஸாம். அடுத்ததாக சயின்ஸ் எக்ஸாம் 26/5/2022. சோஷியல் சயின்ஸ் எக்ஸாம் 30/5/2022 சோஷியல் சயின்ஸ் எக்ஸாம் என்ன செய்யுது அப்படின்னா நடக்குது. சரிங்களா? எல்லா மாணவர்களும் இந்த பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.